வணக்கம். சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 6 கப்பு தண்ணி ஊற்றியிருக்கேன். அரை பீஸ் லெமன் புழிஞ்சிக்குவேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரைஸை ஊற வச்சிடணும். இது நான் எலக்ட்ரிக் குக்கரில் வைக்கிறேன். ரைஸு 1/2 கிலோ சிக்கனை மஞ்சள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுனால சிக்கன் நல்லா ஊறிடும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருங்க ஒரு 1/2 மணி நேரம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். 3 கப்பு ரைஸுக்கு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, புதினா மல்லி எடுத்திருக்கேன். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், நட்சத்திர சோம்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிக்கணும். நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். மூடி வச்சா சீக்கிரம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடணும் நல்லா. இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கணும். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடணும். இப்போ சிக்கன் வேக வைக்கும் போதே நம்ம ரைஸையும் ஆன் பண்ணிடணும். ரைஸும் சிக்கனும் ஒன்றா சேர்ந்து வெந்துடும் ஒரே டைமில். இப்போது மஞ்சள் சேர்த்துக்கணும். மஞ்சள் சேர்த்து பிரியாணி பவுடர் 1 ஸ்பூனு, சில்லி பவுடர் 1 ஸ்பூனு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வைக்கணும். உப்பும் சேர்த்து வேக வைக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புதினா மல்லியும் அதோடு சேர்த்துக்கணும். மூடி வச்சுட்டு இப்போ பார்த்திங்களா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது மாதிரி வரணும். இது மாதிரி வரணும்னா அனல் கரெக்டாக வைக்கணும். மிதமான தீயில் வச்சா தான் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இல்லைன்னா தண்ணியெல்லாம் வற்றிடும்.
இப்போ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மீதி இருக்க புதினா மல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதோட ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணணும். ஐம்பது ml நெய் சேர்த்துக்கோங்க. மிச்சம் இருக்க புதினா மல்லி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிதமான தீயில் 10 நிமிஷம் வேக வச்சுருங்க. அதிகமான தீ வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். பிரியாணி ரெடி.